வெல்கம் டு மித்ராஸ் மேஜிக் நெஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஆச்சியோட கைப்பக்குவத்தில் ஹெர்பல் மெடிசின், சளி மருந்து. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவை சுக்கு 30 கிராமு, மிளகு 30 கிராம், சித்திரத்தை 30 கிராம், அக்கரா 30 கிராம், அதிமதுரம் 30 கிராம். இப்போ இதோட பயன்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுக்கு மிளகும் நம்ம யூஸ்வலாக நம்மளோட சாப்பாட்டில் நம்ம சேர்த்துக்குவோம். மிளகு ரசத்தில் சேர்த்துக்குவோம், எல்லாத்துலேயும் சேர்த்துக்குவோம். சுக்கு நம்ம டீயில் போட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும். சுக்கு நமக்கு என்ன தருதுன்னா, வயிற்றில் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். அதுக்காக நம்ம சுக்கு யூஸ் பண்ணுறோம். மிளகு வயிற்று புண்ணு ஆற்றும். மிளகு இருமலை கட்டுப்படுத்தும், வயிற்று புண்ணை ஆற்றும். சித்திரத்தை நம்ம தொண்டையில் இருக்கிற சளி, நெஞ்சில் இருக்கிற சளி இருந்ததுன்னா அதை அப்படியே வெளியில் கொண்டு வர ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை நீங்கள் அக்கரா சளிக்கு ரொம்ப நல்லது. இது இந்த மித்த மருந்தோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இது சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். அதிமதுரம் இந்த 4 மருந்தோடு சேரும்போது இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ மித்த காட்டத்தை நமக்கு குறைக்கும். இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் தனித்தனியாக தட்டிட்டு லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு சலிச்சு நம்ம டைட்டாக ஒரு டைட்டான ஏர் டைட் கண்டெய்னரில் மூடி வச்சுக்கிடணும். அப்புறம் தேனில் மிக்ஸ் பண்ணி நம்ம குழப்பி சாப்பிட்டோம்னா, இந்த சின்ன பிள்ளைங்களிலேருந்து 3 மாத குழந்தையிலேருந்து எவ்வளோ பெரியவங்க வேணால் இதை சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா இந்த சளி நீங்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம லைட்டாக தட்டி வச்சுக்கணும். சுக்கு கொஞ்சம் தட்டி வச்சுட்டேன், சித்திரத்தை தட்டி வச்சுட்டேன். அதை நல்லா தட்டி வச்சுக்கணும். நீங்கள் அப்போ தான் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் மிக்சியில் அரைப்படுற அளவுக்கு தட்டி வச்சுக்கோங்க. அதிமதுரம் இதையும் நல்லா ரவுண்டாக இருந்தது, அதை நீங்கள் உடச்சி தட்டி வச்சுக்கோங்க. அக்கரா உடச்சி லைட்டாக தட்டினாலே போதும், இது ஈஸியாக வந்துடும். இப்போ லைட்டாக நம்ம இப்போ இதை வறுக்க போகிறோம். ரொம்ப லைட்டாக வறுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மிளகு சட்டி காஞ்சிருச்சு, லைட்டாக வறுத்தா போதும். இப்போ வறுத்தாச்சு. இப்போ இதை மாற்றிடலாம். சுக்கு லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப லைட்டாக வறுத்தா போதும். அது சீக்கிரமே ப்ரௌன் ஆயிடும். இப்போ அதிமதுரத்தை லைட்டாக வறுக்கிறோம். வறுத்தாச்சுன்னு நினைக்கிறேன் இதுவும். இப்போ அக்கராவை லைட்டாக வறுக்கிறோம். ஸ்லோவில் வச்சு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அக்கரா வறுக்கிறோம். இப்போ எல்லாம் வறுத்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்தாச்சு, ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு இதை மாவு சல்லடையில் சலிச்சு ஏர் போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அரைச்சாச்சு நல்லா பவுடராக. இப்போ அதை நம்ம சலிக்க போகிறோம். சலிச்சதில் இவ்வளோ நல்ல மாவாக வந்திருக்கு. இதை நம்ம டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம வச்சுக்கணும். இதை திரும்பி நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து திரும்பியும் இதே மாதிரி சலிக்கணும். நல்லா பவுடராக இருக்கிறத தான் நம்ம ஈஸியாக சாப்பிட முடியும். அதனால் நம்ம நல்லா பவுடராக்கி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். சளி இருக்கிறப்ப நீங்கள் தேனில் குழப்பி கொடுங்க. ரொம்ப சளி இருந்ததுன்னா 3 times a day நீங்கள் தேனில் குழப்பி கொடுங்க.